வணக்கம் மக்களே. என்னடா புதுசாக லேண்ட்ரி பாட்னு சொல்கிறாங்க, வாஷிங் பவுடருக்கு பதிலாக நம்ம இதை யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க, அழுக்கு போகுமா, நம்ம வாங்குகிற அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தாங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். அதெல்லாம் போக்குற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஏன்னா இதில் நான் வந்து ஆல் இன் ஒன் அப்படிங்கிற ஒரு லேண்ட்ரி பாட் எடுத்திருக்கேன். என்னோட பொண்ணோட ஒயிட் அண்ட் ஒயிட் வந்து நான் வாஷ் பண்ணதுக்கு எடுத்துக்கிட்டேன். நான் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எப்படி இருக்குது, வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கிற லேண்ட்ரி பாட் வந்து ஆல் இன் ஒன்னு சொன்னேன். இதை வச்சு நம்ம ஒரு 6 துணி வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை கையில் தான் யூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதை வந்து நம்ம மிஷின்லேயுமே போடலாம். அது பேக்கெட் ஷேப்பில் இருக்கிறதுனால நம்ம கட் பண்ணணும் அல்லது அளந்து தான் ஊற்றணும் அப்படிங்கிற பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ஒன்றை எடுத்து அப்படியே நீங்கள் உள்ளே போட்டால் போதும், அதுவே தண்ணியில் வந்து டிசால்வ் ஆயிரும். இந்த ஆல் இன் ஒன் லேண்ட்ரி பாட் வந்து 20 பீசஸ் நாங்கள் 99க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் நானே உங்களுக்கு சொல்வேன்.